தென்னாப்பிரிக்காவில் 10 குழந்தை பெற்றெடுத்து உலக கின்னஸ் புக்கில் இடம்பெற்றிருக்காங்க. அதை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இதை முழுசாக பார்க்கலாம். அதாவது தென்னாப்பிரிக்காவில் உள்ள கோசியம் தாம்ரா சித்தர் என்பவர், அவருக்கு வயசு எவ்வளோன்னு கேட்டீங்க, பெண்மணிக்கு வயசு கேட்டிங்கன்னா 37 வயசு. அவங்களுக்கு 7 ஆண் குழந்தைகளையும் 3 பெண் குழந்தைகளும் மொத்தமாக 10 குழந்தைகளை பெற்று கின்னஸ் புக்கில் இடம்பெற்றுள்ளார். இது நேற்று நடந்த ஒரு விஷயம். அதாவது இதுக்கு முன்னால் அமெரிக்காவில் தான் 2009 ஒரு பெண்மணிக்கு மொத்தம் 8 குழந்தை பெற்றிருக்காங்க. அதாவது 6 ஆண் குழந்தைகளையும் 2 பெண் குழந்தைகளையும் அமெரிக்காவில் இவர் பெற்றெடுத்தார். அதாவது ஒரு பெண் பிரசவத்தில் ஒரு வருஷத்துல ஒரு குழந்தை பெற்றிருப்பது மிகப்பெரிய விஷயமா கருதப்படுகிறது. அது தென்னாப்பிரிக்காவில் பெண்மணி 10 குழந்தையை ஈன்றெடுத்தால ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்பட்டிருக்காங்க. இந்த வீடியோ உலக லெவலில் வரிலா பாடிட்டு வேறு லெவலில் இதனால அவங்களுக்கு கின்னஸ் புக்கில் இடம்பெற்றிருக்காங்க. அதாவது 10 குழந்தைகளை பெற்றெடுத்த தாய் என்று. இதே போல அமெரிக்காவில் 2009 வருஷம் இடம்பெற்றிருக்காங்க. அவங்க இவங்களோட அதிகமான குழந்தை பெற்றெடுத்து இவங்க கின்னஸ் புக்கில் இடம்பெற்றிருக்காங்க. இந்த வீடியோ அதிகப்படியான மக்களை சேர்ந்திருக்கு. இத்துடன் இந்த கண்டென்ட் முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.